ராகி பணியாரம் செய்ய 200 கிராம் ராகி மாவு எடுத்துக்கிறேன். பத்து கிராம் அளவு மைதா சேர்த்துக்கிறேன். இது ஒரு கோட்டிங்காக தான். 10 கிராம் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது பணியாரம் கிறிஸ்பியாக வரத்துக்காக சேர்த்துக்கிறேன். எவ்வளோ ராகி மாவு எடுத்தனோ அதே 200 கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரைனால டைரெக்டாக சேர்த்துட்டேன், பாக்கெலாம் எதுவும் எடுக்கலை. ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கிறேன். இது இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக. சோடா உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். ஏன்னா நம்ம அரிசி மாவு சேர்த்தாலே கிறிஸ்பியாக இருக்கும். இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடலாம். 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கட்டி இல்லாமல் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆகிட்டு இப்போ பணியாரம் ஊற்றிக்கலாம். நீங்கள் உடனேவும் ஊற்றிக்கலாம். பணியார சட்டி வச்சு ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். ஆயில் ஹீட் ஆகிட்டு நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். பணியாரம் ஊற்றிக்கிறேன். ஒரு பக்கம் குக் ஆகிட்டு பெரட்டி போட்டுக்கிறேன்.